கம்ப்ளீட். ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். ஓகே, எல்லாரும் லெவல் 2 வந்திருக்கீங்க. இதுதான் ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபார் இன்னும் நம்ம வந்து நிறைய படிச்சுட்டே போனோம். பட் இட் வில் பி வெரி இன்ட்ரெஸ்டிங் பீரியடா இருக்கும். நமக்கு ரொம்ப ரிலாக்ஸிங்கா படிக்கலாம். 18 டேஸ்ல படிக்கிற போல அந்த மாதிரி இல்ல. வி கேன் டேக் அவர் ஓன் டைம். எவ்வளவு நேரம் புரியலையா இன்னும் நிறைய சொல்லி கொடுக்கலாம். அந்த டைம் லிமிட்லாம் கிடையாது. ஆனா வீக்லி 2 வைஸ் தான். அப்புறம் வந்து எவ்வளவு நேரம் வேணும், ஃபர்ஸ்ட் சாப்டர் ஒரு நாள் முடிக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. 3-4 நாள் போனாலும் பரவாயில்ல. ஆனா சீக்கிரம் முடிஞ்சா நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்புறம் உள்ள சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் படிக்கலாம். சோ இப்ப வந்து ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நம்ம இஸ்கான் மங்களூர். சோ எல்லாருமே மியூட்ல ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாரும் மியூட்ல இருங்க. அப்புறம் வந்து இது இன்னைக்கு வந்து ஜஸ்ட் பிகாஸ் தி ஃபர்ஸ்ட் டே ஐ திங்க் இதுக்கே பழைய ஸ்டூடெண்ட்லாம் இருந்ததுன்னா அவளுக்கு தெரியும்னாக்க சொல்லலாம். இல்லாட்டா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே நான் எடுத்து விடுறேன். நாளையில இருந்து நான் ஒரு நான் சான்ஸ் பண்ணுறேன். ஏன்னா கிடுகிடுன்னு ஆயிடுவேன். தெரியறது இல்லையா எல்லாரும்? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मण हृताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ददालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இது வந்து பிரேயர். இப்போ வந்து இதையும் நான் உங்களுக்கு வந்து இதுல அனுப்புறேன். மெனி பீப்புள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் போடுறேன். இது வந்து நார்மல் இதுதான். அப்போ உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கு. யூ கேன் லேர்ன் இட். ராகம் போட்டு தான் பாடணும் அந்த மாதிரி கிடையாது. ஸ்லோகம் மாதிரியும் சொல்லலாம். நான் அது மாதிரி ராகம் போட்டு நான் படிச்சதுனால அப்படி சொன்னேன். ஓகே, இன்னைக்கு வந்து பர்பட் பார்க்கறதுக்கு நேரம் இருக்காது மோஸ்ட்லி. வி வில் ட்ரை அட்லீஸ்ட் இந்த பிபிடியாவது முடிச்சுடலாம். ஓகே,
ஓகே, இது வந்து 18 வீக்ஸ்ல பகவத்கீதா முடிக்கணும். இது போன மாசத்தோட ஸ்லைடு. சோ நம்ம வந்து we can take our own time. இப்போ இந்த 18 வீக்ஸ் போட்டிருக்கு, நாட் நெசசரி. நம்ம வந்து அதுக்கு முன்னாடி முடிக்கலாம். சீக்கிரமா எல்லாருக்கும் நல்ல ஞானம் வந்துருந்தா சீக்கிரமே முடிச்சிடலாம். இல்லாட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஓகே, there's no restriction. ஓகே, இது வந்து பகுதி 1 2 பாகமா பிரிச்சிருக்கேன். அப்ப இது ஃபர்ஸ்ட் பாகம். அண்ட் இதுல என்னன்னாக்கா குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை அவதானித்தல் அப்படின்னா observing the armies on the battlefield of Kurukshetra. ஒரு மாதிரி உங்களுக்கு பேஸ் எல்லாம் தெரியும். 18 days முடிச்சதுனால டீப்பா எல்லாம் போகவே வேண்டாம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்னன்னா 2 அணிகளும் இருக்கு. இந்த கசின்ஸும் எல்லாம் ஆப்போசிட் இதுல இருக்காங்க. அந்த பாண்டவர்கள் கௌரவர்கள் அவர்கள் சைட்ல தாத்தாமார்கள், குருஜி அவங்க என்ன சொல்லி கொடுத்த ஆச்சாரியமார்கள், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த அணியிலயும் இருக்கா, இந்த அணியிலயும் இருக்கா. சோ இப்ப அர்ஜுனன் கேட்டதுனால கிருஷ்ணர் வந்து அந்த 2 அணிக்கு நடுவில் கொண்டு போய் நிறுத்துற தேர. இதுதான் ஸ்டார்டிங். எல்லாம் தெரிஞ்சதுதான், இருந்தாலும் நான் ஒரு வாட்டி ஜஸ்ட் சொல்றேன். அப்புறம் பேஸ்ட் ஆன் இது அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபயச்சரண், அவரோட பேர் என்னது, பக்தி சித்த வேதாந்த சுவாமிஜி, அபயச்சரண் அவர் சின்ன வயசுல பேரு. அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா, கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம், இஸ்கானோட ஃபுல் ஃபார்ம். ஓகே, அவர் தான் ஃபவுண்டர் ஆச்சாரியா. அவருக்கு ஒரு நமஸ்காரம் போட்டுட்டு தான் ஆரம்பிக்கிறோம். ஓகே, இது வந்து இது ஜஸ்ட் ஒரு 4-5 ஸ்லைட்ஸ் இருக்கு. ஜஸ்ட் கீப் ஆன் ரீடிங். 1896ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி ஜென்மாஷ்டமிக்கு அடுத்த நாள் கல்கத்தாவில் ஒரு எளிய வீட்டில் பெங்காலி காயஸ்தா குடும்பத்தில் பிறந்த அவர் அபயச்சரண் என்று அழைக்கப்பட்டார். அவர் பேர் என்னது, சின்ன வயசுல அவருக்கு வந்து அபயச்சரண் பேர் வச்சிருக்காங்க. இவரது பெற்றோர் ஸ்ரீமான் கௌர் மோகன் தே மற்றும் ஸ்ரீமதி ரஜினி தே. அவர்கள் வைஷ்ணவர்கள். இப்போ வைஷ்ணவ ஃபேமிலியில அவர் பிறந்திருக்கார். இது ஆல்ரெடி நம்ம 18 days படிச்சோம், இருந்தாலும் மறக்க கூடாது இல்லையா? we have to keep remembering. அவர் ஆச்சாரியம் மறக்கவே கூடாது, அதனால நம்ம திரும்பி படிக்கலாம். ஓகே, அவர் சின்ன வயசு 5 வயசுல இருக்கும்போது 1901ஆம் ஆண்டில் அபயச்சரண் தனது 5 வயதில் தனது நண்பர்களுடன் ரத யாத்திரை விழாவை நடத்தினார். அவருக்கு வந்து விளையாடணும்னு ஆசையா இருந்ததுக்கு. அப்பெல்லாம் என்ன மொபைல் எல்லாம் கிடையாது இல்லையா? அப்போ ஓடி பிடிச்ச நம்மளாம் வயசுல அந்த சின்ன வயசுல ஓடி இதெல்லாம் தான் விளையாடி இருக்கோம். அப்போ அவருக்கும் அப்போ விளையாடும் போது அப்பெல்லாம் என்ன, இந்த டிவி கிடையாது, ஒரு ரேடியோ எல்லாம் கிடையாது. அப்போ ரதம்ல அந்த கோயில இழுக்கிற அதுதான் அவர் இந்த குழந்தை பார்த்து வளர்ந்துருக்கு. அப்ப எனக்கு ரதம் வேணும், வீட்லயே எனக்கு விளையாடுறதுக்கு ரதம் பண்ணணும்னு அவ அப்பா வந்து மரத்தால கார்பென்ட்ரி ஒர்க்கால அது பண்ணி கொடுத்தோன்னு பசங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட அது ரதம் இழுத்து அந்த மாதிரி விளையாடுறான். அப்புறம் 1922ஆம் ஆண்டில் அவரது ஆன்மீக குருவான ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை சந்தித்தார். கொஞ்சம் கொஞ்சமா அப்பதானே விவேகம் வருது இல்லையா? ஒரு 20 வயசு, காலேஜ் போயிருப்பான். அப்போ அது எல்லாம் ருச்சி இருக்காது. சரி, நமக்கு இதுதான் ஆன்மீகம் தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்லயே வந்துட்டார். யங் ஏஜ்லயே அவர் வந்துட்டார். அப்புறம் என்ன, அவர் என்ன நிறைய போதனைகள்ல ஒரே போதனை ஸ்ட்ராங்கா என்ன சொல்லியிருக்காருன்னா, பணம் கிடைத்தால் புத்தகங்களை அச்சிட அவரது ஆன்மீக குருவிடமிருந்து வழிமுறைகளை பெற்று 1944 பேக் டு காட் ஹெட் என்ற வெளியீட்டை தொடங்கினார். ஒரு மேக்சின் இன்னைக்கு இருக்கு, ஸ்டில் அவைலபிள். வீக்லி மேக்சின் போடுறா அண்ட் இட் இஸ் பப்ளிஷ்ட். அதுல எல்லாம் ஆன்மீகத்தோட இதெல்லாம் செய்திகள்லாம் இருக்கும். சோ அது வந்து உங்கள்கிட்ட எப்ப பணம் வேணும், அவர் வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து மெடிக்கல் பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ எப்பவும் இது பணம் கிடைச்சதுன்னா என்ன பண்ணானுக்கு உன்னோட செலவு போக பாக்கி உள்ளது நீ என்ன பண்ணும், பிரிண்ட் புக்ஸ், பிரிண்ட் மேக்சின் எல்லாம் இல்லாட்ட எழுது, பிரிண்ட் இது என்னத்துக்குன்னா இன்னும் நம்மள மாதிரி விழுவாள். ஆஃப்டர் சோ மெனி இயர்ஸ், எவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம அந்த அவரோட புக் படிக்கணும்னா தேங்க்ஸ் டு பிரபுஜி, அவர் வந்து பிரிண்ட் பண்ணனால நமக்கு இன்னமும் ரீபிரிண்ட் பண்ணி நம்ம இன்னைக்கு படிக்கிறோம். அப்புறம் இது என்னது, சைத்தன்ய பகவானின் செய்தியை உலகம் முழுவதும் பிரசங்கிக்கும்படி அவை வலியுறுத்தினார். அவர் கான்வென்ட் எஜுகேஷன்ல படிச்சதுனால இங்கிலீஷ் நல்லா ஸ்ட்ராங் இருக்கு. அப்ப இங்க நம்ம ஊர்லதான் கிருஷ்ணா எல்லாருக்கும் தெரியும், விருந்தாவன் தெரியும், எல்லாம் தெரியும் அவளுக்கு. நீ ஃபாரின்ல போயிட்டு அவளுக்கு எல்லாம் பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு. அதுவும் அங்கெல்லாம் வந்து இருக்காங்க, அங்கே பக்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நம்மளோட இங்க உள்ள கல்ச்சர்லாம் அங்க கிடையாது. அதனாலதான் நம்ம இதுல என்னன்னா பக்தி சதாச்சாரம்னு இருக்கு. இப்ப அது இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்து விடுறேன். இது அலாங் வித் திஸ் லெவல் 2க்கு வந்தாச்சுனாக்கா யாரெல்லாம் 18 days முடிச்சுட்டாலோ அவளுக்குலாம் இந்த லெவல் 2 இப்ப நம்ம படிக்கிறது இஸ் ப்ரீ பக்தி சாஸ்திரி. ஏன்னா பக்தி சாஸ்திரிங்கிறது ஒரு என்னது கிராஜுவேஷன் மாதிரி. சோ அந்த கிராஜுவேஷனுக்கு தான் நம்ம வந்து ப்ரீ இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இல்ல இது படிக்க வேண்டாம் அப்படின்னா அந்த வேறையும் இருக்கு. பக்தி சதாச்சாரம் இதுவும் படிக்கலாம், அதுவும் படிக்கணும்னாலும் படிக்கலாம். பக்தி சதாச்சாரம் என்னன்னா நம்ம கல்ச்சரை பத்தி, நம்ம இந்திய கல்ச்சர்ல எப்படி நம்ம வந்து எப்படி நமஸ்காரம் பண்ணணும், எப்படி திலகம் எடுத்துக்கணும், எப்படி உடை எப்படி எல்லாம் இருக்கணும், அதெல்லாம். சோ அந்த கிளாஸ் நேற்றுக்கு ஆரம்பிச்சாச்சு. சோ திருப்பி ஒன்னும் பெரிய ஒரு கிளாஸ் மிஸ் ஆனா போல ஒண்ணும் இல்ல. யூ கேன் அகெயின் நெக்ஸ்ட்
இது நேற்றுக்கு என்னது ஃப்ரைடே இருந்தது இல்லையா, நெக்ஸ்ட் ஃப்ரைடே யூ கேன் இது அட்டெண்ட். அதுக்கு நீங்க again you have to apply for it. அப்ப யாரெல்லாம் வந்து இன்னும் பக்தி சதாச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறவா திரும்பி கேட்க வேண்டாம், ஏன்னா அவள் ஆல்ரெடி போயிட்டே இருக்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் 6 கிளாஸ் வந்து ஒன்லி நம்ம கல்ச்சரை பத்தி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தசாவதாரம் 10 கிளாஸ் வந்து அவதாரங்கள், பகவானோட அவதாரம். அதுக்கப்புறம் ஆச்சாரியர், ஒரு ஆச்சாரியரை பத்தி சொல்லி கொடுக்குறான். ஸோ அதுவும் நல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் உங்களுக்கு. அதுல எக்ஸாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஸோ யூ ஆல் ஷுட் அப்ளை ஃபார் பக்தி சதாச்சார் ஆல்சோ. ஸோ ரிக்வெஸ்ட் இன்னும் நல்லது இல்லையா, நம்ம ஒரு வழியில இருக்கோம்னாக்கா அது எல்லாமே புரிஞ்சுக்கிறது நல்லது. யாரோ பேசுவாங்க, ஓஹோ அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டுக்கணும். ஆமா ஆமா நான் அட்டென்ட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்கு, அந்த டாபிக் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படி சொல்லலாம் இல்லையா, அதுக்கு வேண்டி. ஓகே, அப்ப இன்னைக்கு வந்து இந்த கிளாஸ் முடிஞ்சதுல எல்லாரும் பக்தி சதாச்சாரம் அப்ளை பண்ணுங்க. அது நான் இன்னைக்கு கேட்கல, நாளை கேட்பேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்போ இது வந்து இது ஒரு எல்லாரும் தெரிஞ்சதுதான். ஸ்டில் ஐ ஜஸ்ட் ரீட். அபையிலிருந்து சுவாமி வரை அவர் அபயச்சரன்னு பேர் இருந்தது. ஆனா அவருக்கு பட்டம் என்ன கிடைச்சது, சுவாமின்னு. சோ எப்படி அந்த அவரோட பயணம் எப்படி இருந்தது, அவருடைய பக்தி மற்றும் புலமை திறன்கள் காரணமாக கௌடிய வைஷ்ணவ இயக்கத்தின் உறுப்பினர்களால் அவருக்கு பக்தி வேதாந்தா என்று பெயர் வழங்கப்பட்டது. அப்புறம் 1959 அவருக்கு சுவாமி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அவர் இவ்வளவு பக்தியில இருந்து ஒருத்தருக்கும் அவளுக்கு இஷ்டம் போல உங்களுக்கு சுவாமின்னு கூப்பிட ஆரம்பிக்க போறோம், உங்களுக்கு பக்தி வேதாந்தா அது மாதிரி சொல்ல போறோம்னு ஒருத்தர் அந்த இயக்கம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. 1965 ஸ்ரீல பிரபுபாதர் ஜலதூதா, இந்த ஜலதூதா என்ற சரக்கு கப்பலில் கார்கோ ஷிப், அதுல வந்து சாமான்கள் தான் கடத்தின்னு போவா, அதுல எல்லாம் பேசஞ்சர்ஸ்ல உட்கார்த்துக்கலாம் வசதியே இருக்காது. அந்த கப்பல்ல அமெரிக்காவிற்கு பயணம் செய்தார். அவருக்கு எப்படி போய் அங்க போய் பிரச்சாரம், ஏன்னா என் குருஜி சொல்லியாச்சு. அவ அந்த காலம் இப்படி இருந்தது. இப்ப எல்லாம் நம்ம இவ்வளவு யாரு என்ன எடுத்து சொன்னாலும் ஏற மாட்டேங்குது. நான் பாக்கலாம், அப்புறம் பாக்கலாம், இப்பறம் பாக்கலாம்னு சொல்லிட்டு இருப்பா. ஆனா அப்பெல்லாம் அப்படி இல்லை, பிரபுஜி என்னோட குருஜி சொல்லியாச்சு, சோ ஐ ஹேவ் டு டூ இட், அந்த மாதிரி இருந்தாங்க. அப்ப ஜூலை 1966 அவர் உலகளாவிய மிஷனரி வைஷ்ணவத்தை மேற்கத்திய உலகிற்கு கொண்டு வந்தார். நியூயார்க்கில் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கத்தை, தட் இஸ் இஸ்கான், நிறுவினார். அங்கதான் அவர் வந்து இதை வந்து ஆரம்பிச்சார். சோ ஃபைனலி இஸ்கான் ஆரம்பிச்சு இப்ப ரொம்ப பிரபலமா 100 கோயில்லாம் கட்டி, இப்ப அதை விட நிறைய வளர்ந்து நிறைய புஸ்தகங்கள் அவர் எழுதி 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 தள்ளி நிறைய புஸ்தகங்கள் விற்பனையும் ஆறுது. ரொம்ப அது ரொம்ப இதா போயிட்டு இருக்கு, நன்னா போயிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் லக்கிலி நம்ம எல்லாம் வந்திருக்கோம் அந்த இஸ்கான்ல. நன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் ஹியூமன் பீயிங்கா இருக்கும். அப்புறம் இந்த இஸ்கான் கிடைச்சது நமக்கு. அப்ப இந்த ஜென்மத்தை வேஸ்ட் பண்ணாம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கத்துண்டு போயிடணும் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அடுத்தது என்னது, இதுல என்ன இருக்கு, செப்டம்பர் 1969 ஹரே கிருஷ்ணா இயக்கத்தின் நிறுவனர் ஸ்ரீ பிரபுபாதா இங்கிலாந்தில் உள்ள ஜான் லெனன் தோட்டமான டிட்டன்ஹர்ஸ்ட் பார்க்கில் வீட்டு விருந்தினராக வந்தார். உங்க யாரு மச்சனா மாமாவா யாரும் ரிலேட்டிவ் எல்லாம் கிடையாது. ஃபாரின்ல போனுச்சுன்னா யாரு இடம் தருவாலும் அங்க தங்க வேண்டியதுதான். ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு அவர் இங்க நல்ல வசதியா இருந்துட்டு, என் பிரபுஜி அப்படி சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் துறந்து, வைஃப் மனைவி மக்கள் எல்லாத்தையும் ஓகே, பணம் எல்லாத்தையும் அவர் சம்பாதிச்சு எல்லாம் ஆயாச்சு. 70 வயசுலதான் போயிருக்காரு. அவங்க அழகா சுகமா இருந்திருக்கலாம், பணத்தை சம்பாதிச்சு வச்சிருக்கோம், பென்ஷன் வரதுன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம். அந்த மாதிரி இல்லாம என்னோட குருஜி சொல்லிருக்காங்க போய் பிரச்சாரம் பண்ணணும். என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னது, கல்யாணம் பண்ணி குழந்தை எல்லாம் ஆச்சு, அவளை எல்லாம் படிக்க வச்சு அவளுக்கு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு வெறும் கையோட போயிட்டார். 30 ரூபாய் 50 எல்லாம் கிடையாது, 30 35 ரூபாயோ வச்சுட்டு அவர் போயிருக்கார். அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அங்க இருந்திருக்கார். அப்புறம் அவருக்கு ரொம்ப இது பிளெஸிங்ஸ் அதனால நன்னா ஆயிடுச்சு. ஓகே, ஹிஸ் மீட்டிங்ஸ் வித் தி பீட்டில்ஸ், அந்த காலத்துல வந்து 1960s வந்து ஒரு பேண்ட் இருந்தது, அந்த மியூசிக் பேண்ட். அவரோட பேர் என்னது, டைட்டில் பீட்டில்ஸ். அதுல ஜார்ஜ் ஹாரிசன் தான் வந்து ஒரு ஒன் ஆஃப் த சிங்கர்ஸ் வச்சுக்கலாம். அவர் வந்து இந்த ஹரே கிருஷ்ணா இதெல்லாம் பாடி பாடி நிறைய டிவோட்டிஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தட் வாஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ரீசன். யாரோ எடுத்து நடத்தணும் இல்லையா. அந்த பீட்டில்ஸ்ல வந்து ஜார்ஜ் ஹாரிசன் வந்து அந்த மியூசிக், ஏன்னா அவர் ஆல்ரெடி ஃபேமஸ். அவர் ஹரே கிருஷ்ணா அவரோட அந்த டியூனு போட்டு பாடும்போது என்னன்னா நிறைய இந்த மூமெண்ட்ல, இஸ்கான் மூமெண்ட்ல வர ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு. இந்த பீட்டில்ஸ் உடனான அவரது சந்திப்பு, குறிப்பாக ஜார்ஜ் ஹாரிசன், நமது இயக்கத்தை உலகம் முழுவதும் செல்ல வழிவகுத்தது. அப்புறம் இங்க என்னது, அவரது தேவிகாருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் எழுதிய புத்தகங்கள் அடுத்த 10,000 ஆண்டுகளுக்கு சட்ட புத்தகங்கள் ஆகும். இது நேற்று அவர் எழுதிட்டு போயாச்சு, அதெல்லாம் இன்னைக்கெல்லாம் படிச்சா இதெல்லாம் இந்த காலத்துக்கு பொருந்தாது சொல்லவே முடியாது. எப்படி பகவத்கீதா இந்த காலத்திலயோ பகவான் சொன்னது இன்னைக்கும் நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். இனி வரப்போற நிறைய யுகங்களா அதெல்லாம் படிச்சுதான் இருக்க போறோம். நிறைய நம்மளுடைய ஜென்ரேஷன்ஸ் தான் படிக்கும், அடுத்த ஜென்ரேஷன் தான். அதே போல பிரபுபாதர் புக் எப்படி அடுத்த 10,000 வருடங்களுக்கு அது வந்து இது சட்ட புத்தகங்கள் மாதிரி இருக்குமா. ஸோ யூ கேன் நாட் ஃபைண்ட் எனி ஃபால்ட் இன் தட். ஓகே, அடுத்தது
அவர் இது இப்ப நம்ம இஸ்கான் மங்களூர் ஓகே அவரை பத்தி படிச்சாச்சு. பட் நம்ம இப்ப இங்க யாருக்கு அண்டர்ல இருக்கோம்? இவர் தான். இவர் வந்து நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி அப்படின்னு சொல்லுவோம். மங்களூர் சென்டர் எங்க இருக்கு? மங்களூர் இருக்கு. அமைந்துள்ளது ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில், தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட், கத்ரி, மங்களூர், கர்நாடகால இது இருக்கு. அந்த கோயில் தலைவர் யாரு? அவரது கருணை நாமனிஷ்டா தாஸ். அவர் எவ்வளவு படிச்சிருக்காரு? பிடெக் ஐஐடில பிடெக் படிச்சு, கான்பூர்ல வந்து ஐஐடி படிச்சு, வெரி பிரில்லியன்ட் பர்சன் பிரபுஜி. அப்ப அவர் வந்து இதை நடத்துறார். அதுக்கப்புறம் அதுலயும் நன்னா படிச்சு வெளியில வந்து இன்ஃபோசிஸ் மாதிரி நல்ல இடத்துல கம்பெனில எல்லாம் வேலை பண்ணி அதுக்கப்புறம் ப்ரொஃபஸரா இருந்திருக்கார். ஆனால் நத்திங் அட்ராக்டட் மணி டிட் நாட். பைசா வருதுன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷப்பட்டாரா? இல்லை. இன்னும் என்கிட்ட வந்து இன்னும் நான் என்னவோ இழந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தான் அவருக்கு ஃபீலிங் வந்ததே தவிர, ஆஹா நல்லா பட்டம் வாங்கியாச்சு, ஐஐடில இருந்து வந்திருக்கேன் எல்லாரும் பெருமையா பார்ப்போம், அந்த மாதிரி அவருக்கு தோணவே இல்லை. யங் ஏஜ்ல அவர் வந்து வெளியில வந்துட்டு மீன்ஸ் அவர் வந்து இஸ்கான்ல ஜாயின் பண்ணிட்டார். இதுதான் நமக்கு வந்து நமக்கு வந்து என்ன லைஃப்ல வந்து இதுதான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு யங் ஏஜ்லயே அவருக்கு தெரிஞ்சு போயிடுது. இப்ப சன்னியாசி அவர் கல்யாணம் எல்லாம் ஒண்ணு பண்ணிக்கணும். ஓகே, அடுத்தது வரவேற்பு. இப்ப வந்து நம்ம பகவத்கீதை முழுலாம் நுழைய பார்க்கணும். படிப்பட்டுலதான் வந்திருக்கோம். ஒவ்வொரு பயணமும் ஒரு படியில் தொடங்குகிறது. கீதையின் தியானத்தால் பயணத்தை ஆரம்பிக்கலாம். பகவத்கீதை என்பது நம் எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய நூல். இது மகாத்மா காந்தியால் ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. அவர் டெய்லி பகவத்கீதை படிச்சுட்டு இருந்தாராம். எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் பகவத்கீதை படிக்கும்போது எனக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தையே நான் கேட்டிருக்கேன். மற்றும் இது உலகம் முழுவதும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகமாகும். இது நானே இன்னைக்கு படிச்சுன்னு போறேன். நான் அடுத்த கிளாஸ்ல இருந்து ஐ வில் மேக் யூ ஆல் ரீட். ஓகே, ஏன்னா எனக்கு ரொம்ப லேட்டும் ஆயிடுது. இப்போ எத்தனை 6:30 மணிக்கு முடிக்கணும்னா 6:40 முடிச்சாலும் பரவாயில்ல, அடுத்த கிளாஸ் ரெடி ஆயிடும். அதனால சாரி. மகாத்மா காந்தி அவர் என்ன சொல்றார்? கீதையில் தியானம் செய்பவர்கள் ஒவ்வொரு நாளும் அதில் இருந்து புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். அப்ப என்ன சும்மா ஸ்லோகன் ரீடிங் மாத்திரம் போறாது, நல்லா புரிஞ்சுண்டு. அதனால இப்ப லெவல் 2ல நல்லா புரிஞ்சுன்னு தான் படிக்க போறோம். புரியலையா திரும்பி படிக்கலாம், நோ ப்ராப்ளம். அப்புறம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், அவர் பெரிய விஞ்ஞானி இல்லையா? அவரே என்ன சொல்றாரு? நான் இதெல்லாம் பண்ணிருக்கேன், எல்லாம் என்னெல்லாமோ கண்டுபிடிச்சேன், ஆனா பகவான் இவ்வளவு சிருஷ்டிச்சு பண்ணிருக்காரு, அதை பார்த்தா என்னோட எல்லாம் துச்சம், என்னோட வந்து அது ஒரு இதே கிடையாது. நான் பகவத்கீதையை படித்த போது மற்றும் கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்தித்து பார்த்த போது எல்லாமே மிக பிரமிப்பாக தெரிகிறது. எப்படி அவர் பகவான் எப்படி இவ்வளவு பர்ஃபெக்டா எல்லாம் இயக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் தோன்றது. ஓகே, அப்போ இஸ்கான் நம்மளோட இது உண்மை உருவில்னு சொல்லிட்டு தானே இருக்கும் இல்லையா? நம்ம டைட்டில் தமிழ்ல பார்த்தோம்னா உண்மை உருவி, இங்கிலீஷ்ல பார்த்தோம்னாக்கா பகவத்கீதா ஆஸ் இட் இஸ். அப்படின்னா என்னது? வை இஸ்கான்ஸ் பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் ஏன் சொல்றேன் அப்படின்னு. உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் தொலைபேசி சேதமடையும். இப்ப நம்ம தான் இப்போ எவ்ரி டைம் சார்ஜ் பண்ணிட்டே தானே இருப்போம், பேசிட்டே இருக்கும் போதுக்குள்ள ட்ரெயின் ஆயிடும், திரும்பி சார்ஜ் பண்ணும். ஆனா அந்த கேபிள் வந்து உடஞ்சிருந்ததுன்னா என்ன ஆகும்? சார்ஜ் ஆகாது, போனும் கெட்டு போகும், சரியா ஒன்னும் ஒர்க் பண்ணாது. சோ உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் தொலைபேசி சேதமடையும். சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனாருக்கும் பெறுநருக்கும் இடையேயான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. அனுப்புனார் யாரு? இந்த கரண்ட் பாஸ் ஆகுது ஃப்ரம் தட் சாக்கெட். அண்ட் யாருக்கு கிடைக்கிறது? மொபைல். பட் அது சார்ஜ் வரமாட்டேங்குது பிகாஸ் ஆஃப் த புரோக்கன் கேபிள். அப்போ அதனாலதான் அது ஆகும். இதே போல இது சொல்லி ஒரு உவமை தான் கொடுத்திருக்கா. என்னது இதனால என்னதுனாக்கா, இதே போல கிருஷ்ணரின் இந்த சாக்கெட் இஸ் லைக் கிருஷ்ணா. அங்க என்ன கரண்ட் வருதுங்கிற போல அவர்கிட்டேந்து வந்த உபதேசங்கள், அந்த சாக்கெட்ல இருந்து நமக்கு வந்து உபதேசங்கள். அதே போல கிருஷ்ணரின் போதனைகள் ஒழுங்கு வரிசையில் உடைக்கப்படாத சங்கிலி வழியாக வர வேண்டும். கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதை முறையாக ஆய்வு செய்ய ஒரு வருடம் ஆகும். நம்ம இப்பதான் பண்ண போறோம். ஒரு வருடமா நான் பகவத்கீதை படிக்க மாட்டோம், நிறைய இருக்கு. நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈஷோபனிஷத் எல்லாமே பண்ண போறோம் இந்த ஒரு வருஷத்துக்கு. ஓகே, சோ யூர் ஆல், நீங்கள் எல்லாருமே இந்த ஒரு குடும்பமா நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து இருக்க போறோம். ஒரு வருஷமா எல்லாரும் சேர்ந்து படிக்க போறோம். ஆனா இப்பவே ஒரு மாதிரி இது பண்ணிருக்க, ஒரு மாதிரி என்னது டிசிஷன் மேக்கிங். we have to be together and நம்ம இந்த ஆன்மீக பயணத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து இது வந்து பயணிக்கணும். ஓகே, 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. 18 நாட்களோ 18 வாரங்களோ இது செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துவோம். அப்ப என்ன கேட்டாரு அர்ஜுனன், என்ன கேட்கிறார், பகவான் என்ன ஆன்சர் பண்றார், அதுல மாத்திரம் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கலாம். ஆனா இன்னும் டீப்பா படிச்சு இன்னும் நிறைய புரிஞ்சு வரணும். சோ குறிக்கோள் என்னது? நமக்கு கீதையின் ஆழமான ஆய்வுக்கு நம்மை தயார்படுத்துதல்.
ஓகே, இது வந்து ஒரு அனாலிசிஸ் கொடுத்திருக்கா. லார்ட் கிருஷ்ணரை வந்து பகவான் வந்து எவ்வளவு ஸ்லோகம் சொன்னார்? 574 ஸ்லோகம். மொத்தம் 700 ஸ்லோகம் இருக்கு நம்ம பகவத்கீதையில. அதுல வந்து பகவான் தான் நிறைய சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் தானே அர்ஜுனா கேட்கறதுக்கெல்லாம் பதில் எல்லாம் சொல்லிட்டே இருந்தாரு. 574. அர்ஜுனா எவ்வளவு இதை பேசினார்? 84 ஸ்லோகம் தான் அவர் சொல்லியிருக்காரு. சஞ்சயா 41. திருதராஷ்டிரமாவதான் ஒரே ஒரு ஸ்லோகம் அந்த ஸ்டார்டிங்ல இருக்கு, அந்த இது மாத்திரம். இப்ப அவருக்கு அப்புறம் அவரோட வாய் அடைஞ்சு போயிடுது. இவெல்லாம் சொல்லி சஞ்சய் ஒருத்தரா ஒன்னா டீடைல் சொல்றார். இதெல்லாம் கேட்டு உட்காரணும். 5 things discussed in பகவத்கீதை உண்மை விவாதிக்கப்பட்ட 5 விஷயங்கள். உள்ளே 5 டாபிக் தான் இருக்கு அதுல. என்னது? ஈஸ்வரன். ஈஸ்வரனா யாரு? ஜீவன். ஈஸ்வரனா தெரியும், கிருஷ்ணா இல்லையா? ஜீவானா யாரு? நம்ம தான் ஜீவராசிகள் சொல்றோமே. நம்மனா நாட் ஒன்லி ஹியூமன் பீங்ஸ், எனி லிவிங் பீங்ஸ். கேன் பி எ ட்ரீ, ஒரு மரமா இருக்கலாம், பசுவா இருக்கலாம், பறவையா இருக்கலாம், சின்ன பூச்சியா இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம். அதெல்லாம் ஜீவராசிகள். அவளை பத்தியும் படிக்க போறோம். பிரகிருதி, இயற்கையை பத்தி படிக்க போறோம். அப்புறம் காலம். சோ இதெல்லாம் என்னது? இட்டர்னல், நித்தியமா உள்ளது. இதெல்லாம் ஒண்ணும் அழிஞ்சே போகாது, இது எப்பவும் உள்ளது. ஆனா ஒண்ணு மாத்திரம் செயல், நம்மளோட செயல் இருக்கே, அது மாத்திரம் டெம்பரரி, அது மாறிண்டே இருக்கும். மேனிஃபெஸ்டட் அண்ட் அன்னிலேட்டட். நம்ம வந்து அதை பண்றோம், அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது, அது போகவும் செய்யும். அந்த மாதிரி அது மாத்திரம் தான் டெம்பரரி. இது எப்பவுமே உள்ளது. ஈஸ்வரன் எப்பவும் பெர்மனண்டா உள்ளது. ஜீவன் தான் என்னது? அப்ப நம்ம தான் செத்து போறோம்னா இல்லையா? 18 days படிச்சதுனால நமக்கு திருப்பி அதை டீடைல் போகண்டா. பாடி தான் இருக்கணும், பட் சோல் நம்ம வந்து ஜீவன் என்னது? இது சோல். அந்த சோல் இஸ் ஆல்வேஸ் தேர். ஒன்லி we are taking a different, நம்ம வேற உடம்பு தான் நமக்கு வந்து மாறுறதே தவிர அந்த இது ஆத்மா வந்து நித்தியம். அதே போல பிரபு கிருஷ்ணா ஈஸ்வரனும் நித்தியம், இயற்கையும் நித்தியம், அண்ட் காலம்ங்கிறது நித்தியம். எப்ப மாறுதான்? எஸ், நெட் சரியில்லை. அதேதான் ஜீவா. அது ஒரு பிக்சர் போட்டுக்கா, இதுதான் ஜீவன், இது ஈஸ்வரா, காலா, பெருமன். இங்க எனக்கு தெரியறது, இங்கேயும் தெரியல. ஓகே, நெட்டு காரணம் இருக்கலாம். ஐ ஜஸ்ட் கோ டு தி ஸ்கிப் பண்ணி நெக்ஸ்ட் இது போறேன். ஓகே, அப்போ பகவத்கீதையில மூடு எப்படி இருக்கு, அந்த இடத்துல எப்படி இருக்கு? இவர் வந்து கிருஷ்ணர் சொல்றார், எனக்கு வந்து 2 அணிலையும் பார்க்கணும், யாரெல்லாம் இருக்காங்க, நம்ம எதிர் அணியில யார் இருக்கா, எனக்கு அவ தெரியும். நான் இவரை வேணும்னு என்ன பண்றாரு? தாத்தா, குரு எல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சவாளுக்கு முன்னாடி போய் நிறுத்துறாரு. இது இவரோட கிருஷ்ணரோட. எங்க வேணா நிறுத்தலாமே, பட் அவர் அப்படி பண்ணல. இவரை ஸ்ட்ராங் ஆக்கணும், அர்ஜுனனுக்கு வந்து மனசு நல்ல திடப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போய் நிறுத்துறாரு. இப்ப என்ன? இவர் குழம்பி போறார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். திரும்பி ஆரம்பத்துல ஆரம்பிக்க வேண்டும். இவர் குழம்பி போயிடுறார். அப்ப அந்த மூடு கிரியேட் பண்றதுக்கு அந்த கன்ஃபியூஸ்ட் அர்ஜுனா, குழப்பமான அர்ஜுனா பகவான் கிருஷ்ணருடன். ஓகே, மூட் ஆஃப் பகவத்கீதை என்னது? பகவத்கீதையின் மனநிலை எப்படி? அர்ஜுனனின் குழப்பமும் கலக்கமும் கிருஷ்ணரை பகவத்கீதை பேச செய்து அவரை மீட்க செய்தனர். வெளிப்படையாக அர்ஜுனன் பகவத்கீதை முதலில் கேட்பவர் என்றாலும் அது அனைவருக்கும் நலனுக்காகவே. ஆனா 4வது சாப்டர்ல தெரியும் நமக்கு, இவர் முதல்ல இல்ல, ஆல்ரெடி சூரிய பகவான்லாம் சொல்லியிருக்காரு. நம்ம படிப்படியா புரிஞ்சுட்டு வரலாம். ஆனா இது வந்து அர்ஜுனனுக்கு சொன்னது என்னதுக்கு? பகவத்கீதா நமக்கு புரியறதுக்கு வேண்டிதான் அவர் வந்து இந்த மாதிரி பகவத்கீதை சொல்லியிருக்காரு. எஸ், அர்ஜுனாஸ் இன்டிசிசிவ்னஸ், அர்ஜுனாவின் சந்தேகத்தின்மை, ரொம்ப சந்தேகம் இல்லையா? அவருக்கு பண்ணணுமா வேண்டாமா? ஐயோ, நான் என் தாத்தா இவாளெல்லாம் கொலை பண்ண எனக்கு என்ன அதுல என்ன சந்தோஷமா? ரொம்ப அவருக்கு வந்து வருத்தப்படுறேன், நான் ரொம்ப பாவம் பண்றேன் அப்படி இப்படின்னு. சோ அதான் இதை போட்டு இரு படைகளுக்கும் நடுவே கிருஷ்ணர் தேர் ஓட்டினார். குருக்ஷேத்திர போரில் அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். அதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. நெக்ஸ்ட் அப்பதான் ஸ்லோகம் வருது, அப்படிதான் வருது. ஓகே, கீதா மகாத்மியம். सर्वोपनिषदो गावो दुग्धा गोपाल नंदनः पार्थो वत्स सुधीर्भोक्ता दुग्धम गीतामृतम महत्. துக்தம்னா பால், கீதா அமிர்தம், அமிர்தம் மாதிரி உள்ள பாலை நம்ம வந்து யார் குடிக்கிறோம்? நம்ம பக்தாஸ் தான் குடிக்கிறோம். ஆனா எல்லா என்னது? சர்வ உபனிஷத்தோ காவோ அப்படின்னா என்னது? எல்லா உபனிஷத்தையும் ஒரு கவு ஃபார்ம், ஒரு பசுவோட ஃபார்ம்ல போட்டு கிருஷ்ணர் வந்து கறக்குறாருன்னா என்னது? அது ஒரு கவுல இருந்து என்ன ஒரு பசுல இருந்து என்ன ஒரு பால். சோ நம்ம அவர் வந்து எல்லா உபநிஷத்தையும் ஒரு கவு ஃபார்ம்ல போட்டு கறந்தா என்ன வந்தது? பகவத்கீதா வந்துதான். கிருஷ்ணர் தான் அதை கறக்கிறார். கண்ணுக்குட்டி யாரு? அர்ஜுனன். ஃபர்ஸ்ட் அந்த அர்ஜுனன் குடிக்கிறான் அந்த பாலை. மீன்ஸ் அவர் தான் பகவத்கீதை கேட்கிறார். அதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் இந்த அமிர்தம் கிடைக்கிறது அப்படின்னு. அனைத்து உபனிஷதுகளும் ஒரு பசுமாடு போன்றவை. பசுவின் பால் கறக்கும் நந்தாவின் மகன் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனன் கன்று
கீதையின் அழகிய அமிர்தம் பால் மற்றும் நல்ல தத்துவ அறிவின் அதிர்ஷ்ட பக்தர்கள், அந்த பால் குடிப்பவர்கள் மற்றும் ரசிப்பவர்கள். அது யாரு? நம்ம தான். We are all the lucky devotees. நம்ம இது இஸ்கான்ல வந்து இதெல்லாம் டீட்டெயிலா படிக்கிறது. சோ நம்ம we are all very lucky. இப்ப சாப்டர் 1ல வந்துட்டோம். ஒரு மாதிரி என்ட்ரி பண்றோம் இப்பதான். அதுவும் என்ன 2 செக்ஷன் தான் இருக்கு. ஒன்னும் பெரிய டீட்டெயில்லாம் கிடையாது இதுல. என்ன ஒரே கன்ஃபியூஷன் தான். சோ 1லேருந்து 1.1லேருந்து 1.27 வரைக்கும் என்ன இருக்கு? ஒன்லி இன்ட்ரோடக்ஷன், ப்ரிப்பரேஷன் ஃபார் வார். இந்த வார்ல வந்து இந்த இது சண்டையில வந்து போருக்கான ஏற்பாடுகள், அறிமுகம், அதுதான் இருக்கும். அப்புறம் 28லேருந்து 46 வரைக்கும் அர்ஜுனாக்கு நிறைய டவுட் வருது, சந்தேகங்கள் வருது. அதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாரு. ஏன் எனக்கு இந்த நெட் சரியில்லைன்னு நினைக்கிறதா இந்த மாதிரி ஒரு இங்க தெரியறது, இங்க வர மாட்டேங்குது. ஓகே, ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். இப்ப இது தெரியும் யாருக்கு? அதை வந்துட்டார். இது யாரு? யாரோ சொல்றீங்களா? இல்ல தூங்கிட்டீங்களா பாக்குறேன். பீஷ்மரா? திருதராஷ்டிரன். எஸ், திருதராஷ்டிரன். இப்ப 3 பேர் இருக்காங்க அங்க. இப்ப நம்ம வந்து முதல்ல வந்து ஸ்லோகம் படிக்கும் போது ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன இருக்கு? திருதராஷ்டிர உவாச்ச. உவாச்சன்னா சொன்னார். எல்லாத்தையும் ஒரு உவாச்ச ஒரு உவாச்சனா சான்ஸ்கிரிட்ல சொன்னார், கூறினார் அப்படின்னு. அப்ப திருதராஷ்டிரர் சொல்றார். அது சொல்லி முடிச்சுட்டு வாய் அடைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் அவர் பேச மாட்டார். என்ன பேச விடல. இவர் வந்து சஞ்சய் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே போவார். ஓகே, நான் எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். அப்போ அவர் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவர் எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. என்ன நடக்கிறது, என் பசங்களும் என்னோட தம்பி பாண்டவோட பசங்களும் என்ன பண்றாங்க பிரிச்சு பாக்குறாரு அவர். அப்ப அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி அப்படி பண்ண முடியல? நம்ம ஒரு ஃபேமிலியில இருக்கோம்னா அந்த பசங்களும், அதுவும் அப்பா இல்ல வந்து பசங்கனாக்கா நம்ம தம்பி பசங்க தான். அப்ப என்னோட குழந்தைகள் நினைக்கணும் இல்லையா? அது இல்ல அவர். சோ இதெல்லாம் ஒவ்வொன்னா நம்ம வந்து ஒரு ஸ்லோகத்தையும் எவ்ரிபடி வில் ஹேவ் அ டிஃபரெண்ட் மீனிங். இப்ப எனக்கு ஒரு மாதிரி மீனிங் புரிஞ்சுனாக்கா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டுனாக்கா ராஜேஸ்வரி மாதா சொல்லி, இல்ல மாதா எனக்கு இந்த மாதிரி புரிதல் வந்தது, விச் ஐ வில் ஃபீல் ஓ ஆமா கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். கமலவேணி மாதாஜி அந்த மாதாஜி வேற ஏதாவது ஒருத்தருக்கு அந்த இன்டெலிஜென்ஸ்க்கு தகுந்தா போல நமக்கு புரிஞ்சு வரும். அதனால நம்ம வந்து அதையும் டிஸ்கஸ் எல்லாம் பண்ணலாம் டைம் இருந்தா. இன்னைக்கு முடியாது, இன்னைக்கு எத்தனை 6:15 ஆயிடுச்சு. அப்ப இதுல 3 பேர் இம்பார்ட்டன்ட். இது யாரு? திருதராஷ்டிர மகாராஜா. இவர் யாரு? இந்த தலையில கை வச்சிருந்தாலும் தெரியுமே, குழப்பமடைய. இப்போ குழப்பம் தான் அவருக்கு. 17 சாப்டர் வரைக்கும் குழப்பம் தான். அது என்னது இது என்ன கட்டு. இப்போ 18வது சாப்டர்லாம் சரண் அடைஞ்சுட்டார். ஆனா 18வது சாப்டர்ல எல்லா சந்தேகம் போய்விட்டது கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாரு. அது வரைக்கும் அவருக்கு ஒவ்வொன்னா சந்தேகம் வரும். அப்ப இங்க யாரு? இது யாரு தெரியறதா? அது வரைக்கும் நம்ம பாக்கல. துரியோதனன். சஞ்சய் இல்ல, இவர் என்னது இப்ப சொன்னீங்களே, துரியோதனன். ரொம்ப கோவம், என்னது அகம்பாவம் எல்லாம் அந்த எனிதிங் பேட் நீங்க ஏதாவது வேர்ட் சொன்னீங்கன்னா அதுதான் அவர் பொருள். நான் என்னால முடியும், நீ என்ன அப்படின்னு எல்லாம் ஒரு கர்வம் அப்படி. இந்த 3 கேரக்டர் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஒருத்தர் இவர் எப்படி கம்பேஷன், ஐயோ நான் அவளை கொன்னா என்ன ஆகும், பெரிய பாவம் அல்லவா, என்னோட தாத்தா ஆச்சே, என்னோட குருமார்களை எல்லாம் நான் கொன்னா எப்படி ஆகும். ஏன்னா இவர் பெரிய வில்லாளி. அந்த குரு தான் சொல்லி கொடுத்துருக்காரு. கரெக்டா சின்ன வயசுல இருந்து எய்ம் பண்ணி அடிக்கிறதுக்கு அவருக்கு நல்லா கத்து கொடுத்து அவர் நல்ல இது. அப்ப நான் எய்ம் பண்ண அந்த ஒரு அம்புல எல்லாருமே இறந்து போயிடுவாங்க. அப்புறம் அவ வீட்டுல நிறைய இந்த ராஜாமார்கள்லாம் என்னன்னா, அவ வீட்டுல உள்ள தாத்தாவோ யார் இங்க சண்டை போட வந்தவங்களோ வீட்டுல ஒரு தலைவர் இல்லாம போயிடுமே. அப்ப அந்த வீட்டுல அந்த மனுஷாளுக்குலாம் ஒரு தலைவர் இல்லைன்னா, இப்ப நம்ம இதுல நம்மளே பார்க்கணும். ஒரு தாத்தா பாட்டி இருந்தா அந்த வீடு ஒரு மாதிரி இருக்கும், எல்லாம் அனுசரிச்சுட்டு இருப்பாங்க. தாத்தா பாட்டி அவுட்டுன்னா ஒரு மாதிரி நம்ம வந்து ரிலாக்ஸா இருப்போம். அந்த அம்மா அப்பாவும் இல்லாம அந்த குழந்தை தனியா இருந்ததுன்னா எப்ப வேணா எழுந்துக்கிறது, என்னத்தை வேணா போட்டுக்கிறது, என்ன வேணா சாப்பிடுறது, எது வேணா சாப்பிடுறது, எங்க வேணா சாப்பிடுறது, அந்த மாதிரி ஆயிடுறது இல்லையா? இப்ப நம்மளே பாக்குறோம். சோ அந்த இதுலயே வந்து அவருக்கு இதெல்லாம் திங்க் பண்ணி ஒரு நாள் சொல்லுவார். சோ வந்து அது ரொம்ப நான் பண்றது பாவ செயல் அண்ட் இதெல்லாம் ஆயிடுமே, நான் சண்டை போடணுமா அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஸ்ட். இழகின மனம் அவருக்கு. இவர் வந்து இந்த அகங்காரம், இவருக்கு வந்து அறியாமை, எல்லாம் தெரியும் இவருக்கு, தெரியாம இல்ல. கண்ணு மாத்திரம் பொருள் இல்ல, மென்டலி அவர் வந்து இதுலயும் வந்து அவ்வளவு பாசம், பசங்க கிட்ட அவ்வளவு பாசம். இதுல இருந்து நம்ம என்ன படிக்கணும்? எல்லாம் படிக்கிறதுக்கு பசங்க இருந்தாலும் சரி, பாசம் காட்டா போல காட்டவும் வேணும், ரொம்ப ஓஹோன்னு காட்டவும் வேண்டாம். அந்த மாதிரி பண்ணனால்தான் அழிஞ்சு போனாங்க இவங்க எல்லாரும். எது தப்போ அது தப்புன்னு சொல்லி வளர்த்திருக்கோம். அது இல்ல. ஏன்னா எல்லாம் ஆசை ஒண்ணு இல்ல இல்ல, என் பசங்க எப்படி சொல்றது, அவங்க அவ எப்படி சொல்றதுன்னு மாத்திரம் இல்ல, அவங்க ஜெயிக்கட்டுமே. இவங்கெல்லாம் இது பண்ணாலும் பரவாயில்ல, என் பசங்க இல்லையா அவங்க ஜெயிக்கணும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம இப்ப நமக்கு அதுதான் லைஃப்ல எல்லாம் லெசன். நம்ம தப்பு வழியில நம்ம பசங்க போனாலும் எடுத்து சொல்லதான் வேணும். அப்புறம் ஒம்பாடு நான் சொல்றது சொல்லியாச்சு அப்படின்னு அப்புறம் விட்டு விடணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப என்ன இதே வரல, ஏன் நெட் இன்னைக்கு ஸ்லோவா என்ன தெரியல, இது வரமாட்டேங்குது.
இதுதான். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. அத பிரதமோ அத்தியாயः அர்ஜுன விஷாத யோக. இது வந்து ஒரு சாப்டர் தெரியும் இல்லையா, நிறைய பேருக்கு அந்த புக்லயே இருக்கும். நம்ம ஸ்கோன் புக்ல இருக்கான்னு தெரியல, பட் நான் முன்னாடி படிச்சிருந்தேன் அந்த புக்ல எல்லாம் இது ஸ்டார்டிங்ல இருக்கும். அதே போல எண்ட்லயும் ஒரு அந்த ஸ்லோகம். இது என்னன்னா கிருஷ்ணாய பரமாத்மனே அவரை வந்து தொழுதுட்டு அத பிரதம அத்தியாயனாக்கா லெசன் ஃபர்ஸ்ட் சாப்டர், பிரதமனாக்கா ஃபர்ஸ்ட். ஓகே, அர்ஜுன விஷாத யுக. அர்ஜுன வந்து கன்ஃபியூஷன் ரொம்ப இது அவருக்கு குழம்பி போயிருக்கார். இந்த ஃபுல் சாப்டர் அந்த குழப்பத்தை பத்தி தான் பேசி, குழப்பம் மாத்திரம் இல்ல, இந்த இத ரெண்டு அணியில யாரெல்லாம் இருக்கா, என்ன சங்கு முழங்கினார், அவ்வளவுதான் இருக்கும், பெரிய ஒரு இது கிடையாது. சோ இந்த இன்னைக்கு வந்து நான் எல்லாம் படிச்சு விடுறேன், நாளையில இருந்து டெஃபினெட்லி உங்களுக்கு எல்லாம் வந்து சான்ஸ் கொடுக்குறேன். ஓகே, ஒன்னு பள்ளி ஒண்ணு ஃபர்ஸ்ட். திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகா பாண்டவாஸ்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. கிம்னா என்ன அகுர்வத, என்னதான் நடக்கிறது அங்க சஞ்சயா? தர்மக்ஷேத்திரங்கிற இடத்துல, குருக்ஷேத்திரங்கிற இடத்துல சமவேதா யுயுத்சவ, எல்லாரும் சமவேதனா எல்லாரும் கேதர்டா இருக்காங்களே, எல்லாரும் ஒருமிச்சு நிற்கிறாங்களே. மாமகா என் பசங்க, பாண்டவா பசங்க அப்படின்னா என்னது, பாண்டியன் தம்பியோட பசங்க பிரிச்சு பாக்குறாரு. அதுலயே தெரிஞ்சு கொடுத்து அவருக்கு எந்த மாதிரி ஒரு இன்டென்ஷன் இருக்கு அப்படின்னு. சோ இதுல என்ன சொல்றாரு, திருதராஷ்டிரர் கூறினார், ஓ சஞ்சயனை, குருக்ஷேத்திரத்தில் யாத்திரை இடத்தில் கூடிய பிறகு என் மகன்கள் மற்றும் பாண்டவின் புதல்வர்கள் என்ன செய்தார்கள்? போராட விரும்புகிறார்களா? எப்படி போராடி 100 பசங்க இருக்கா என்னோட, ஜெயிச்சிருவாங்க, இவன் 5 பேர் தானே, ஜுஜுவி எல்லாம் அடுத்து அடிச்சு போட்டு என் பசங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு அவரோட கணக்கு இருந்தது. எவ்வளவு பெரிய தப்புன்னு. அதனால பிளைண்ட் லவ் எல்லாம் வச்சுக்கூடாதுன்னு அர்த்தம். ஓகே, இது ஒரு உவமை. தர்மக்ஷேத்திரா அப்படின்னா என்னது, ஒரு பால் நம்ம பொங்க வைக்கிறோம், பால் எல்லாம் இருக்கு, நெய்யும் இருக்கு, இது என்னது வெண்ணையும் இருக்கு, அப்புறம் என்ன இருக்கு, பட்டர், அதான் சொன்னேனே, அப்புறம் இந்த பனீர், வாட்டவர் யூஸ் இல்லையா, எல்லாமே இருக்கு அதுக்குள்ள. ஆனா பால் ரூபத்துல நமக்கு எல்லாம் தெரியாது. பாலை வந்து சூடு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் அந்த கொஞ்சம் இதெல்லாம் பிரிச்சு அந்த இதெல்லாம் போடுவாங்க, அந்த லெமன் எல்லாம் பிரிச்சு பிரிச்ச அப்புறம் என்ன ஆகுறது, இது தனியா வருது, பன்னீர் மாதிரி அது தனியா வருது. இல்லை கடைஞ்சா கூட என்ன வரும், வெண்ணெய் தனியா வரும், அந்த தண்ணி தனியா போயிடும் இல்லையா, அந்த மாதிரி. அப்ப அவர் பிரிச்சு பாக்குறாரு, மாமகா பாண்டவா அந்த மாதிரி பிரிச்சு பாக்குறாரு. கீமக்குறது ஃபைனலி என்னது, நல்லதுதான் எனக்கு வரணும், பாக்கி உள்ள தண்ணி எல்லாம் அந்த பாண்டவா மாதிரி எனக்கு அவ அது ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, அவ போனாலும் பரவாயில்ல, என்னோட பசங்க நல்லா இருக்கணும். அந்த இதுதான் இது ஒரு அனாலஜி மாதிரி காட்டியிருக்கா. சாரி. சோ இப்படி இருக்கக்கூடாது. மெயினா வந்து இதுல நம்ம என்ன படிக்கலாம், ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் இட் இஸ் we can understand. இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்ம படிக்கலாம். எஸ், அடுத்தது 1.3 1.2 1.2 யா. சஞ்சய் உவாச்ச அப்படின்னா, சஞ்சய் உவாச்சன்னு சஞ்சய் சொல்றார், சஞ்சய் கூறினார். என்ன சொல்றார், திருஷ்டுவா தூ பாண்டவா நீக்கம் வியூடம் துரியோதனஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜா வச்சனம் அப்ரவீத். என்ன சொல்றார், சஞ்சய் கூறினார், அரசே, பாண்டுவின் மகன்களால் படைக்கப்பட்டிருந்த படையை பார்த்துவிட்டு அரசன் துரியோதனன் தன் ஆசிரியரிடம் சென்று பின்வருமாறு வார்த்தைகளை பேசினான். கோவட்டு பேசுறார். பாருங்க, நீங்க சொல்லி கொடுத்த பசங்க எல்லாம் அங்க நிக்கிறாங்க, அவங்க எல்லாம் நம்ம எதிரணியில நின்றுட்டு நம்மையே எதிர்த்துன்னு நிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு ரொம்ப அகங்காரமா பேசுறாரு. அப்ப இவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு, இவருக்கெல்லாம் ஒரு ஞான திருஷ்டியில அந்த குருக்ஷேத்திரத்தை என்ன நடக்குதுன்னு ஒரு இடத்துல உட்காந்து இவர் கேட்க இவர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இவாலாம் பேட்டில் ஃபீல்ட்ல இல்ல, they are sitting in their palace. அவ மாளிகையில தான் இருக்கா. ஆனா அவருக்கு ஒரு ஞான திருஷ்டியில அவருக்கு என்ன நடக்கிறதுன்னு எல்லாம் திருஷ்டியா தெரியாது. அப்ப அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. எங்க இருக்கணும்னா இது 1.3 மூணாவது இது பண்ணிட்டோம். பஷ்யைதாம் பாண்டு புத்திராணாம் ஆச்சாரிய மஹதீம் சமோம் வியூடாம் திரௌபத புத்திரேன தவ சிஷ்யேன பீமதா. என்ன சொல்றார், ஓ என் ஆசிரியரே, பாண்டுவின் மகன்களின் பெரும் படையை பாருங்கள். துருபதனின் மகனான உங்கள் புத்திசாலித்தனமான சீடரால் மிகவும் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருப்பதர்னு ஒருத்தரும் இவர் கிருப்பா என்னது துரோணாச்சாரியர், இவெல்லாம் வந்து சின்ன வயசு பால்ய சிநேகிதர்கள். நம்ம பெருசாச்சுனாக்க நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படி இப்படிலாம் பேசினுக்கா. பெருசான பிறகு இவர் வந்து பிராமணர் இல்லையா, இவர் வந்து ஆச்சாரியரா இருக்கார் இந்த இதுல மாளிகையில.
திருப்பதன் யாரு, அவர் இவரோட ஃப்ரெண்டு, அவர் பெரிய கிங் ஆகி அவர் வேற தேசத்துல இருக்கு. எனக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியாது, இவ்வளவு தெரியறது அவனு சொல்றேன். ரொம்ப அந்த கதையா போனோம்னா அதை கரெக்டா சொல்லணும். நமக்கு அது கதை இம்பார்ட்டன்ட், நமக்கு என்ன மேட்டரோ அதுக்கு வரணும். ஆனா பெரியவாளானப்ப ஹி வென்ட் ஃபார் சம் இதை எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னியே, சின்ன வயசுல எல்லாம் சொன்னியே அப்படின்னு. நீ யாரு எனக்கு தெரியாது, ஐ டோன்ட் ரெகக்னைஸ் யூ அப்படின்னு சொல்லிட்டு விரட்டிட்டார். இவர் ரொம்ப கோவம். சோ ரொம்ப இவர் ஒரு இது மாதிரி வச்சுட்டார், வெஞ்சன்ஸ், எப்படி நம்ம ஏமாத்திட்டானே அப்படின்னு. ஆனா இவர் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கும்போது திருப்பதன் ஒரு மகனே வரார் படிக்கிறதுக்கு. இவருக்கு அதெல்லாம் ஒன்னும் கண்டுக்கல, யாரு வந்தாலும் சொல்லிக் கொடுப்பான். அந்த மாதிரி இவர் நல்ல எண்ணத்தோட சொல்லிக் கொடுக்குறாரு. அது இவன் சுத்தி காட்டி கேட்கறான், திருப்பதன் உங்களோட எதிரியான மகனும் வந்தோப்ப கூடி நீங்க எல்லாம் சொல்லி கொடுத்தாலே இப்ப எங்க நிக்கிறான், உங்களோட எதிரணியில நின்று உங்களே கொல்றதுக்கு ரெடியா நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி காட்டுறான். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. 1.4 अत्र शूरा महेश्वास भीमार्जुन समायुधि युयुधानो विराटश्च द्रुपदश्च महारथाः. அப்படின்னா என்னது, மகாரதிகள்லாம் அங்க நிக்கிற பாருங்க. யாரு, இங்க துரியோதனன் எதிர்க்கும் படை வீரர்களை விவரிக்கிறார். ஓகே, இங்கே இந்த படையின் பீமன் மற்றும் அர்ஜுனனுக்கு சமமாக போரிடத்தில் பல வில் வீரர்கள் உள்ளனர். நம்ம அணியில பாருங்க, பீமனுக்கு எதிர நின்று சண்டை போடுறதுக்கு உள்ள தகுதி உள்ள அந்த மாதிரி நம்ம இதுல அணியில இருக்காங்க பாருங்க அப்படின்னு. யுயுதனன், விரதன், துருபதன் போன்ற மாபெரும் மாவீரர்கள் நம்ம கிட்டயும் இருக்காங்க அப்படின்னு சும்மா எக்ஸ்பிளைன் பண்றாங்க யார் எங்க எப்படி இருக்காங்க. சாரி. 1.5 துரியோதனா நேம்ஸ் மோர் வாரியர்ஸ். துரியோதனா மேலும் பல வீரர்களை பெயரிட்டான். என்னது படிக்கணும். திருஷ்டகேதுஷ்சேகிதானஹ காசிராஜஸ்ச வீரியவான் புருஜித் குந்திபோஜஸ்ச சைபியஸ்ச நரபுங்கவஹ. அப்புறம் யாரெல்லாம் இருக்கலாம், திருஷ்டகேது, சேகிதானா, காசிராஜா, புருஜித், குந்திபோஜா மற்றும் சைபியா போன்ற பெரும் வீரம் மிக்க சக்தி வாய்ந்த பேராளிகளும் உள்ளனர். இன்ட்ரோடக்ஷனா முறைகள்லாம் இருக்கா நம்ம அணியில அப்படின்னு. ஓகே, அப்புறம் 1.6 யுதாமன்யுஷ்ச விக்ராந்த யுத்தமௌஜாஸ்ச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாஸ்ச சர்வைவ மகாரதா. மகாரதிகள்லாம் இருக்கா, இன்னும் யாரெல்லாம் இருக்கான்னு சொல்றாரு. வலிமை மிக்க யுதாமன்யு, மிகவும் சக்தி வாய்ந்த உத்தமௌஜா, சுபத்ரையின் மகன் மற்றும் திரௌபதியின் மகன்கள் உள்ளனர். இந்த வீரர்கள் அனைவரும் சிறந்த தேர் வீரர்கள் அப்படின்னு சொல்றாரு. மேலும் பல வீரர்களை பெயரிடும். எஸ், சாரி. 1.7 अस्माकं तु विशिष्टाये तान् निबोध्य द्विजोतमः नायका मम सैन्यश्च सन्यार्थं तान् ब्रवीमिते. என்ன சொல்றதுல, ஆனால் உங்கள் தகவலுக்காக ஓ பிராமணர்கள் சிறந்தவரே, குருஜி அப்படியே ரெஃபர் பண்றாங்க, எனது ராணுவ படையை வழி நடத்துவதற்கு தகுதியான கேப்டன்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் தேரோட்டிகளை பத்தியும் நான் சொல்றேன். ராணுவ வீரத்தெல்லாம் சொல்றாங்களே, இந்த ஆணை இங்க போட்டோம், இந்த குதிரைகள்லாம் இந்த மாதிரி போட்டோம்லாம் டைரக்ஷன் சொல்லுவாங்களே, அந்த இதையும் நான் உங்களுக்கு காட்டி தரேன் அப்படின்னு. பவான் பீஷ்மஸ்ச கர்ணஸ்ச கிருபஸ்ச சமிதிஞ்சயஹ அஸ்வத்தாம விகர்ணஸ்ச சௌமதத்திஸ்ததைவ ச. உங்களை போன்ற பீஷ்மர், நீங்க பீஷ்மர் இருக்கார், பெரிய இது இல்லையா, அவர் தான் ரொம்ப கிரேட் பர்சனாலிட்டி. அந்த பீஷ்மர் நம்ம தாத்தா இருக்காரு, கர்ணன் இருக்காரு, கிருபாச்சாரியா இருக்காரு, அஸ்வத்தாமா, விகர்ணன் மற்றும் சோமதத்தனின் மகன் பூரிஸ்ரவன் போன்ற ஆளுமைகள் எப்போதும் போரில் வெற்றி அடைகிறார்கள். அந்த மாதிரி எப்பவுமே அவ ஃபெயிலியரே பார்த்தது கிடையாது, எப்பவுமே ஜெயிக்கிறவ அவளும் நம்ம கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறோம். 1.9 अन्ये च बहवः शूरा मदर्थे त्यक्त जीविताः नाना शस्त्र प्रहरणाः सर्वे युध विशारदाः. அப்படின்னா எனக்காக உயிரை கொடுக்க தயாராக இருக்கும் இன்னும் எத்தனையோ மாவீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் வெவ்வேறு வகையான ஆயுதங்களுடன் நன்கு பொருத்தப்பட்டவர்கள். மேலும் அனைவரும் ராணுவ அறிவியலில் அனுபவம் பெற்றவர்கள். இவெல்லாரும் இருக்கா நம்ம அணியில், இவெல்லாரும் இருக்கா, எனக்கு நல்லா தெரிஞ்சவா எல்லாம் எனக்கு வேண்டி உயிரை கொடுக்கறது கூட இவர் ரெடியா இருக்காங்க. 1.10 அபர்யாப்தம் ததஸ்மாகம் பலம் பீஷ்மாபி ரக்ஷிதம் பர்யாப்தம் துவைதம் ஏதேஷாம் பலம் பீமாபி ரக்ஷிதம். எங்களின் பலம் அது அளவிட முடியாதது,
அவ்வளவு நம்ம கிட்ட பலம் இருக்கு, அறவே விட முடியாது. மேலும் தாத்தா பீஷ்மரால் நாங்கள் முழுமையாக பாதுகாக்கப்படுகிறோம். எல்லாத்துக்கும் அவர் தான் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டே இருக்காதே. தப்பு பண்ணினாலும் ஒன்னும் அவர் எதிர்த்தே சொல்ல மாட்டேங்கிறார் இல்லையா? நம்ம தான் கதையெல்லாம் தெரியும் நமக்கு. அப்ப அந்த ஒரு பெருமை இருக்கு, என்னது எல்லாரும் இருக்கா, தாத்தாவும் இருக்கார் அப்படின்னு. அதே சமயம் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட படைவர்களின் பலம் குறைவாகவே உள்ளது. நம்ம அணியை பார்க்கறதுக்கு அவள் வந்து அவன் பீமன் நல்ல இதுதான், பலசாலி தான். அவ அணியில வந்து எல்லாரும் வீக்கு தான், அவங்க அவ்வளவு எல்லாம் ஸ்ட்ராங் யாரும் கிடையாது. இது ஒரு ஜஸ்ட் மீனிங் தான் கொடுத்திருக்கு. அப்பர்யாப்தம் அந்த இதுல வந்து அப்பர்யாப்தம் ததஸ்மாக்கணும். அப்பர்யாப்தம் என்னது? பீஷ்மரின் பாதுகாப்பு அளவிட முடியாது, அந்த மீனிங் கொடுத்திருக்கு. சோ இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம வந்து நோட்னா என்னன்னாக்கா இதெல்லாம் திரும்பி நம்ம இதுல வரும். நம்ம இந்த உண்மையுருவில் அது படிச்சாலே எல்லாம் தெரியும். பாண்டவர்கள் பீமனால் பாதுகாக்கப்படுகிறார்கள். பீஷ்மரை பொறுத்தவரை முக்கியமற்றது. பாண்டவர்களுக்கு என்னது ஒரு பலம் என்னது? பீமன் இருக்கா நம்ம சைட்ல. ஆனா பீஷ்மருக்கு அதெல்லாம் ஒண்ணும் முக்கியமே கிடையாது. அவர் இருந்ததுனாக்கா எல்லாமே ஜெயம். துரியோதனன் பீமன் மீது பொறாமை கொள்கிறான். அவன் மட்டுமே அவனை வெல்லும் திறன் கொண்டவன். அதனால அவன் ஓகே இஸ் ஜெலசி ஆஃப் ஹிம். ஜஸ்ட் ஒரு அனாலிசிஸ் இதுதான் கொடுத்திருக்கோம், எக்ஸ்பிளனேஷன். 1.11 அயனேஷு ச சர்வேஷு யதா பாகம் அவஸ்திதாः பீஷ்மம் ஏவாபிரக்ஷந்து பவந்த சர்வ ஏவ ஹி. நீங்கள் அனைவரும் இப்போது தாத்தா பீஷ்மருக்கு முழு ஆதரவை வழங்க வேண்டும். எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்றாரு, எல்லாரும் செய்து எப்படி பீஷ்ம தாத்தா எப்படி சொல்றாரோ அது போல நம்ம கேட்டு நடக்கணும். நீங்கள் இராணுவத்தின் வியூகத்தில் நுழைவாயிலில் அந்தந்த போர்த்தந்திர புள்ளிகளில் நிற்கவும். எப்படி அவர் சொல்றாரோ அதெல்லாம் உண்டு, ஒரு பாயிண்ட்ஸ் உண்டு. அங்கெல்லாம் அவர் சொல்லும் போது யூ ஹேவ் டு பி தேர். அப்படிதான் அட்டாக் பண்ண முடியும். நம்ம மெயினா என்ன திங்க் பண்ணலாம்னாக்கா, ஒரு கிரிக்கெட் மேட்ச் கேப்டன் சொல்லுவாங்க யூ கோ தேர், அந்த மாதிரி கேட்ச் பிடிக்கிறதுக்கு எங்க வாக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ற போல வந்து இவர் வியூகம், அதுக்கு பேரு வியூகம் சொல்லுவான். அந்த இடத்துல எங்கெல்லாம் நிக்க சொல்றாரோ அந்த மாதிரி நின்றுனாக்கா ஈஸியா நம்ம அட்டாக் பண்ணலாம். तस्य संजानयन् हर्षं कुरु वृद्धा पितामहः सिंहनादं विनद्योचैः शङ्खं तद्मौ பிரதாபவான். அப்போது குருவம்சத்தின் பெரும் வீரம் மிக்க பேரருளான பீஷ்மர், போர் வீரர்களின் தாத்தாவாகிய பீஷ்மர் துரியோதனுக்கு மகிழ்ச்சியை அளித்து அதனால என்ன பண்றார்? சங்க ஓடுறார். சிங்கத்தின் கர்ஜனை போன்ற சப்தத்தை எழுப்பி தனது சங்கை மிகவும் சத்தமாக ஊதினார். ஒரு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்க, நான் இருக்கேன் பாருன்னு வரிங்கிற போல நல்ல பலமோட அந்த சங்கம் ஊதுறேன். எனக்கு போருக்கு நான் வந்து ரெடியா இருக்கேன், ஐம் தேர் வித் யூ அப்படிங்கிற. அதுல என்ன கொடுத்திருக்கு, அதோட ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கு. பீஷ்மர் இரக்கத்தால் மற்றும் துரியோதனை உற்சாகப்படுத்த மிகவும் சத்தமாக சங்கம் ஊதினார். கிருஷ்ணர் மறுபக்கம் இருப்பதால் துரியோதனன் தோல்வி நிச்சயம். எல்லாம் பீஷ்மருக்கு தெரியாதா? இதெல்லாம் தெரியும். ஆனா உண்ட சோருக்கு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது, கலங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நோ பண்ணுங்க. பட் ஐ வில் நாட் சே, ஒரு வார்த்தை நான் எதிர்ப்பு சொல்ல மாட்டேன். தப்புதான் பண்றா, எல்லாம் தெரியும். ஆனா நாங்க வீட்டுல இருக்கேன், அவங்க உப்பு சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவர் அமைதியா இருக்கார். அப்ப ஆனாலும் அவருக்கு தெரியும் அந்த பக்கத்துல கிருஷ்ணர், அந்த அணியில கிருஷ்ணர் தான் இருக்கா, அவாதான் ஜெயிக்க போறேன். யாரு பக்கத்துல கிருஷ்ணர் இருக்காரோ, நம்ம இப்ப ஜபம் எல்லாம் பண்றோம், நம்ம பக்கத்துல டெஃபினெட்லி நம்ம we are all devotees. அப்ப நமக்கு ஜெயம் தான் கிடைக்கும், நமக்கு வந்து தோல்வி கிடைக்காது. அதனாலதான் ஜபம் பண்ணுவோம் சொல்லிங்க. அப்பதான் நம்ம பக்கத்துல பகவான் இருந்தா எல்லாமே வென்றுடலாம் இல்லையா? அப்ப இதை வந்து அவருக்கு நல்லா தெரியும். ஆனா இவருக்கு ஒரு அஷூரன்ஸ் இருக்கட்டுமே, துரியோதனுக்கு நான் அவன் கூட இருக்கேன்னு ஒரு அஷூரன்ஸ், நல்லா சங்கம் நல்லா சத்தமா முழங்குறார். ஆனா கிருஷ்ணன் மறுபக்கம் இருப்பதால் துரியோதன தோல்வி நிச்சயம். பீஷ்மர் கடமையாக போராடுகிறேன். என்னோட டியூட்டி இங்க இருக்கேன், என்னோட கடமை இங்க போராடணும், நான் போராடுறேன் அப்படி. ஓகே, 1.30 ஆல்மோஸ்ட் we are finishing. ஓகே, ततः शङ्कश्च वीर्यश्च पनवानक गोमुखाः सहसैवाभ्यहन्यन्त सशब्दस्तुमुलो अभवत्. அதன் பிறகு சங்கு, மேளம், கொம்பு, அப்படி திரும்பி சங்கு போட்டிருக்க ட்ரம்பெட்ஸ். ட்ரம் ட்ரம்பெட் வந்து வேற வேற வேர்டு, பட் இதில் டிரான்ஸ்லேஷன்ல ரெண்டு சங்கு தான் வந்தது. கொம்புகள் எல்லாம் திடீரென முழங்க ஒன்றிணைந்த ஓசை ஆரவாரமாக இருந்தது. அவர் ஆரம்பிச்சார், பீஷ்மர் ஆரம்பிச்சா எல்லா இடத்துல இருந்து முழங்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ததஸ்வேதைர்ஹயைர்யுக்தே மஹதி ஸ்யந்தனே ஸ்திதோ மாதவ பாண்டவஸ்சைவ திவ்யௌ சங்கோ பிரதத்மதுஹு.
மறுபுறம் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் இருவரும் வெள்ளை குதிரைகளால் இழுக்கப்பட்ட ஒரு பெரிய தேரில் அமர்ந்து தங்கள் ஆழ்நிலை சங்குகளை முழங்கினார். அவகிட்ட எல்லாம் தெய்வீக சங்கம். அது நாளைக்கு பார்க்க போறோம் எல்லாம். ஐ திங்க் நெக்ஸ்ட் இதுலயே இருக்கு. இதுக்கு நெக்ஸ்ட் இதுல இருக்கு. யார்கிட்ட என்ன மாதிரி சங்குகள் இருக்கு. இது 1.15 இருந்து 1.18 15 இருந்து 18 வரைக்கும் சங்கோட டீடைல்ஸ் எல்லாம் தான் கொடுத்தாங்க. யாருக்கிட்ட என்ன இருக்குது. பகவான் கிட்ட என்ன இருந்தது, பாஞ்சஜன்யம். அந்த பாஞ்சஜன்யம் பேரு, சங்கோட பேரு. அர்ஜுனா கிட்ட தேவதத்தம், யுதிஷ்டா கிட்ட அனந்த விஜயம், பீமர் கிட்ட பவுண்ட்ரம், நகுலா கிட்ட சுகோஷா, சகதேவா கிட்ட மணிபுஷ்பகா. இந்த மாதிரி சங்கு எல்லாருக்கிட்டையும் இருந்தது அப்படின்னு 3 இதுல பர்ஸ்ல அது வருது. நம்ம நாளைக்கு இது பார்ப்போம். டீட்டெயிலா எல்லாம் அந்த இது பார்க்க போறோம். என்னது பர்பர்ட் எல்லாம் படிக்கும்போது நமக்கு தெரிய வரும். இது லாஸ்ட் ஸ்லைடு தான் இன்னைக்கு. டிஃப்ரெண்ட் நேம்ஸ் ஆஃப் கிருஷ்ணா, அர்ஜுனா அண்ட் பீமா. சும்மா ஒரு கொடுத்துருக்காங்க. இப்போ இடம் ஒன்று மிஸ் எல்லாம் சொல்லலாமே, படிக்கலாமே. கிருஷ்ணாக்கு என்னெல்லாம் பேரு. கிருஷ்ணான்னு ஒரு பேரு. கிருஷ்ணான்னு பேரு. அது தட் மீன்ஸ் என்னது, அனைத்தும் கவர்ச்சிகரமான ரொம்ப அழகானவர் கிருஷ்ணா. கருப்பு சொல்லுவோம், ஆனா கருப்புக்கு ஒரு அழகு உண்டு. ரொம்ப கவர்ச்சியா இருப்பான். ரிஷிகேசா அப்படின்னா என்ன அர்த்தம், புலன்களின் மாஸ்டர். புலன்களே உரிமையா. ஒரே ஒரு நிமிஷம். அவாய்ட் பண்ணினேன். அப்புறம் அவர் வேற என்ன பேரு, மாதவா. மாதவானா என்ன அர்த்தம், அதிர்ஷ்ட தேவியின் கணவர். அப்புறம் அச்சுதானா தவறில்லாத, அவர் தவறே இழைக்க மாட்டார். மதுசூதனன் மது என்ற அரக்கனை கொன்றவர். கோவிந்தா புலன்களுக்கு அல்லது பசுக்களுக்கு இன்பம் அளிப்பவர். புலன்களுக்கு என்ன பண்ணுறது தெரியல. புலன்களுக்கு அல்லது பசுக்களுக்கு இன்பம் அளிப்பவர். மணி 36. இது கவனம் அங்க போறது, எனக்கு டைம்ல போறது. வாசுதேவரின் மகன், அதனால அவருக்கு வாசுதேவான்னு பேரு. அப்புறம் தேவகி நந்தனான்னு ஒரு பேரு. அப்படின்னா என்னது, தேவகியின் மகன். நந்தன்னாக்கா அதுதான் பிள்ளை நந்தன். தேவகி நந்தனா தேவகியின் மகன். யசோதா நந்தனா யசோதையின் மகன். பார்த்த சாரதி, அது எல்லாருக்குமே தெரியும். பார்த்தாவின் தேரோட்டி. பிரித்தாவோட மகன் பார்த்தா, அர்ஜுனன். அதனால அவருக்கு பார்த்தான்னு பேர் அர்ஜுனன். கேசவானா கேசி அரக்கனை கொன்றவர். ஜனார்தனா அனைத்து உயிரினங்களையும் பராமரிப்பவர் அல்லது அனைத்து உயிரினங்களையும் கொன்றவர். ஓகே, இப்ப அர்ஜுனாக்கு என்னெல்லாம் பேரு, தனஞ்சயா அப்படின்னா செல்வத்தை வென்றவர். பார்த்த, இப்ப நான் சொன்னேன், பிரித்தாவின் மகன், தட் இஸ் குந்தி தேவியின் மகன் பிரித்தா. குந்தி தேவியோட பேர் என்னன்னா பிரித்தா. அப்ப அவரோட மகன் ஆனதுனால அவர் பேரு பார்த்தா. குடாகேஷ அப்படின்னா தூக்கத்தை வென்றவர். பீமாக்கும் ஒரு பேருக்கு விருக்கோதரா. இதெல்லாம் ஏன்னாக்கா அது எல்லாம் வருது, நம்ம ஸ்லோகால எல்லாம் வருது. You should not get confused. யாரோட பேரு என்னன்னு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். பட் ஒரே ஒரு டைம் பார்த்தா போல எல்லாம் வராது. படிக்க நமக்கு தெரிஞ்சிடும். விருக்கோதரா அப்படின்னா என்னது, கொந்தளிப்பான உண்பவர் மற்றும் கடினமான பணிகளை செய்பவர். இது ஈக்குவலா டிவைட் பண்ணி இது ஒரு பார்ட் போட்டுருக்கு. நாளைக்கு ஒரு 43-44 ஸ்லைடு இருக்கும்.